ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். 2 லிட்டர் சன்லாண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ. டேய் இது சதுப்பு நிலண்டா, இங்கே வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிற அரசு காசை வாங்கிக்கிட்டு நீ அங்கே வீடு கட்டு நான் அப்ரூவல் தரேன்னு சொன்னால் அப்போ இது இந்த ஒரு நல்ல சிட்டியை நீங்கள் வந்து சொதப்பிட்டீங்கன்னு தானே அர்த்தம். இந்த நகரத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பம்சம் என்னென்னா சென்னைக்கு இருக்குது. இங்கே வந்து 4 முக்கியமான ஆறுகள் இருக்குது. இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு வினாடிக்கு 40,000 கியூசெக்ஸ் தண்ணியை கொண்டு செல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஆறுகள். அரசு சும்மா செய்கிறதில்ல. இங்கே சென்னையில் தொழில் நடத்துகிறவங்கள்ட்டேருந்து காசு வாங்குது, வீடு வச்சுருக்கவங்கள்ட்டேருந்து காசு வாங்குது. இப்போ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்ன்றது இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த டேக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு தான் இவங்க இந்த பணிகளை செய்யணும். இப்போ காசை மட்டும் உருவிக்கிறாங்க, ஆனால் வேலை மட்டும் செய்யலைன்னா காப்பாற்றி கொண்டே கரையில் விடுங்க அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. அந்த போட்லேருந்து கரைக்கு எடுத்துகிட்டு போது 5,000 ரூபாய் கேட்குறாங்க. இத்தனைக்கும் அரசு அனுப்புகிற போட். மிகப்பெரிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் கொடுத்துருங்க. 2030 2050 சென்னையோடைய கால்வாசி பகுதி கடலில் போயிடும் அப்படின்றது தான் ஆய்வுகள் சொல்லுது. தேசிய பேரிடர் மீட்பு ஆணையம்னு ஒன்று இருக்கிறது, நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது வந்து முறையாக ஆய்வு பண்ணி எவ்வளோ வெள்ள சேதமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கணக்கெடுத்து அந்த கணக்கை வந்து மத்திய அரசுக்கு சமைப்பாங்க. மத்திய அரசு பேஸ்ட் ஆன் தேர் ரெக்கமெண்டேஷன் அவங்க ஓகே இவ்வளோ ஃபண்டு கொடுத்தா போதும் அப்படின்னு ஒரு எக்ஸ் அமௌண்ட்டை ஒதுக்குறாங்க. லேட்டஸ்டே 100 கோடி ஒதுக்குறாங்க வைப்பமே. இவங்க எவ்வளோ கேட்டிருக்காங்க? தங்களோட இயலாமைன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம சரியாக பண்ணலை, சரி எல்லாம் கேட்குறாங்க, இப்போ என்ன பண்ணுறது, மீடியா வச்சு ஒரு உருட்டு என்ன உருட்டணும், 2000லாம் மழையே இல்லைங்க, இதாங்க பெரிய மழை அப்படின்ட்டு இந்த டேட்டாவை மாற்றி 4 நாள் 3 மாதத்தை சேர்த்து சொல்கிறது. 4000 கோடி என்ன ஆச்சு அப்படிங்கிறத எதிர்கட்சி தலைவர்கள், நடிகர்கள், மக்கள் எல்லாருமே கேட்குறாங்கல்ல. ஸோ ஒரு பத்திரிகையாளரா உங்களுக்கு தெரியும்ல 4000 கோடி என்ன ஆச்சு நிஜமாவே அப்படிங்கிறத. ஸோ மக்களுக்கு சொல்லுங்களேன். 4000 கோடி வந்து ஊழல் நடந்திருக்காதுன்னு சொல்ல முடியாது, நடந்திருக்கும். ஆனால் இவங்க ஒர்க் பண்ணது உண்மை, ஆனால் மொக்கையாக ஒர்க் பண்ணாங்க அப்படின்றது தான் ஃபேக்ட். அதுதான் எண்ட் ரிசல்ட். நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து சேங்ஷன் பண்ணுறீங்க, அந்த சேங்ஷன் பண்ணுற ப்ராஜெக்டில் ஊழல் நடந்திருக்கும், பட் ஒர்க்கும் நடந்திருக்கும். அந்த ஒர்க்கோட எண்ட் ரிசல்ட் என்னென்னா, எந்த நோக்கத்துக்கூட அந்த ப்ராஜெக்ட் நடத்தப்படுதோ அது வந்து அந்த நோக்கம் நிறைவேறிடும். அப்போ தான் அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் அப்படின்றது அர்த்தம். ஆனால் இங்கே ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகிருக்கா அப்படின்னு கேட்டால் உங்கள் ஆன்சர் என்ன? இல்லை, இன்னைக்கு சென்னையே தத்தளிச்சு. அதனால தான் அப்போ அந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் தானே அர்த்தம். ஸோ அவங்க சரியாக பண்ணலை அப்படின்றது தான் அதற்கான எண்ட் ரிசல்ட். அதனால தான் மக்கள் கேட்குறாங்க, டே இவ்வளோ பண்ணீங்களே, தண்ணி இங்கே நிற்கிதே, என்ன பண்ணீங்க அப்படின்றதான் அந்த கேள்வி வருது. தண்ணியை வடியாமல் போயிடுச்சுன்னா பாருங்க, நாங்கள் 4000 கோடி செலவு பண்ணி ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் எல்லாமே சரி பண்ணிட்டோம் அப்படின்னு இவங்க கிளைம் பண்ணியிருப்பாங்க. தண்ணி நிற்கிறதுனால தான் எதிர்கட்சியினரும் மக்களும் கேட்குறாங்க அந்த பணம் எங்கே போணுச்சு அப்படின்றது. ப்ராப்பர் திட்டமிடல் இல்லை அப்படிங்கிறது தான் எதிர்கட்சியினர் வச்ச குற்றச்சாட்டு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. மக்களுடைய கேள்வி என்னவா இருக்கு அப்படிங்கிறத தாண்டி நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு அப்படின்ட்டு போனோம்னா, வேளச்சேரி, பள்ளிக்கரணை 2015 நம்ம அதை பார்த்தோம். அந்த சைடு நீர்நிலைகள் ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்க வீடு, அதனாலதான் இவ்வளவு பெரிய ஃப்ளட் வந்துச்சு அப்படின்னு. ஆனா சென்டரா இருக்கக்கூடிய வெஸ்ட் மாம்பலம், வடபழனி, அரும்பாக்கம், மயிலாப்பூர், சைதாப்பேட் இந்த மாதிரியான ஏரியாக்கள்லயும் இன்னுமே தண்ணி வடியாம இருக்குல்ல சார்? இது வந்துட்டு மாம்பலம், டி நகரே ஒரு ஏரி தான். அந்த ஏரியில் தான் வந்து நகரம் அமைக்கப்பட்டிருக்குது. திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவும் சரி. நான் வந்து முன்பு ஒரு நேர்காணல்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் வந்து 23 வருஷத்துக்கு முன்னாடி ஐ வாஸ் எ ரிப்போர்ட்டர். அப்போ நான் இன்னைக்கு வேளச்சேரி எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் அன்னைக்கும் தெர்மோகோலில் கேமரா ட்ரைபாட்லாம் வச்சுட்டு தள்ளிட்டு போயிட்டு கவர் பண்ணோம். இப்போ 23 வருஷமாக அது அப்படி தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இப்போ 23 வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம்னு வைங்களேன். அப்போ ஒரு 1/4 நூற்றாண்டு இல்லையா? இதுக்கடையில் நிறையா அரசுகள் மாறி திமுக அதிமுக மாறி வந்தாலும் இவங்க யாருமே ப்ராப்பராக ஒரு தொலைநோக்கு திட்டத்தோட இங்கே வந்து நடைமுறைப்படுத்தலை. மற்ற எந்த நகரத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பம்சம் என்னென்னா சென்னைக்கு இருக்குது. இங்கே வந்து 4 முக்கியமான ஆறுகள் இருக்குது. ஒன்று வந்து சவுத் சென்னை நார்த் சென்னைக்கு கொசஸ்தலை ஆறு அப்படின்றது ஒன்று இருக்குது. மத்திய சென்னைக்கு கூவம்ன்ற ஒரு ஆறு இருக்குது. சவுத் சென்னைக்கு அடையாறுன்னு ஒரு ஆறு இருக்குது. இது இல்லாமல் பக்கிங்ஹாம் கேனல்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு வினாடிக்கு 40,000 கியூசெக்ஸ் தண்ணியை கொண்டு செல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஆறுகள். ஆனால் வெள்ளம்னு வந்ததுன்னா ஆற்றுல தான் தண்ணி போகணும், ரைட்டா? அப்படி தானே நீங்கள் கிராமப்புறங்களை பார்த்தீங்கன்னா வெள்ளம் வந்துச்சுன்னா ஆறு தான் ஃபஸ்ட்டு ஃபுல்லாகும்.
அது ஆறு ஃபுல்லாகி தான் மற்ற கிராமங்களில் வயல்வெளியில் உடைச்சிட்டு போவோம். ஆனால் இங்கே ஆறெல்லாம் காஞ்சி போயிருக்குது, நகரமெல்லாம் தண்ணியில் நிற்கிது. அப்போ என்ன அர்த்தம்? வாட் தே ஹவ் டன் இஸ் அ ஸ்டூபிலிட்டி. இங்கே தண்ணி வந்து நேராக போய் உங்களுக்கு ஆற்றுல தான் கலக்கணும். அந்த ஆற்றுல கலக்காமல் பள்ளப்பகுதியில் எல்லாம் போய் தேங்கி நிற்கிது. அப்போ இவங்க வந்து முறையாக இதை செயல்படுத்தப்படலைன்னு தானே அர்த்தம். இது வந்து இந்த அரசு மேலே மட்டுமே நம்ம சொல்லிடக்கூடாது. இந்த அரசுக்கும் பங்கு இருக்குது, அதிமுகவுக்கும் இந்த பங்கு இருக்குது. அரசியல் கடந்து மக்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு இருக்காங்களே. சோ நீங்க ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிறதுனால நான் கேட்கிறேன். நிறைய புயல்கள், நிறைய மழை வெள்ளத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. உண்மையாவே களப்பணியில இறங்கி மக்களுக்கு தொண்டு செஞ்சு அந்த வெள்ள பணிகளை, வெள்ள நிவாரண பணிகளை கரெக்டா ப்ராப்பரா பண்ணாங்க அப்படின்னா யாரை சொல்லுங்க? சரி, 2 விஷயமா பார்க்கணுமா. இது வந்து அரசின் கடமை, அரசு தான் பண்ணணும். 2015 அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வெள்ளம். எந்த அளவுக்கு மழை வெள்ளம்னா 100 ஆண்டுகளுக்கு சென்னையில் வராத ஒரு மழை வெள்ளம் வந்து 2015 வந்தது. அதுதான் இந்த அரசுகளுக்கு ஒரு கியூ. ஏன்னா ஒரு நவீன அரசு ஃபார்ம் ஆன பிறகு வர்ற மிகப்பெரிய வெள்ளம்னு வச்சுக்கலாமே. அப்பத்துலேருந்தே இவங்க அடுத்தது இன்னும் நம்மளுக்கு இப்போ இந்த அளவுக்கு வெள்ளம் வந்திருக்கு, எதிர்காலத்தில் இன்னும் அதிகமாக வரும் அப்படின்றத மையப்படுத்தி அவங்க ஒர்க் பண்ணணும். ஏன்னா நான் போயிட்டு நாளைக்கு வந்து என்னோடய சொந்த காசை போட்டு இங்கே வந்து வடிநீர் மழைநீர் வாய்க்கால் அமைக்க முடியாது. அது அரசு தானே பண்ணணும். சரி, வெள்ளத்தில் பாதிக்கும்போது சிறு சிறு அமைப்புகள், அண்டை வீடு, பக்கத்து வீட்டுக்காரங்க இவங்கெல்லாம் வந்து மனிதநேய அடிப்படையில் சில உதவிகள் பண்ணலாம். எனக்கு இன்னைக்கு அடிபட்டிருக்கு, நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, நாளைக்கு உங்களுக்கு அடிபடும், அதனால நானும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இப்படி தான் அது வந்து ஹெல்ப்பிங்கிறது வேற. ஆனால் இது வராமல் தடுப்பதற்கான ஒரே வாய்ப்பு அரசுகள் தான் இருக்குது. அரசு சும்மா செய்கிறதில்ல. இங்கே சென்னையில் தொழில் நடத்துகிறவங்கள்ட்டேருந்து காசு வாங்குது, வீடு வச்சுருக்கவங்கள்ட்டேருந்து காசு வாங்குது. இப்போ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்ன்றது இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த டேக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு தான் இவங்க இந்த பணிகளை செய்யணும். இப்போ காசை மட்டும் உருவிக்கிறாங்க, ஆனால் வேலை மட்டும் செய்யலைன்னா, ஸோ அரசு மட்டும்தான் இதில் பண்ணணும். இதில் தனிநபரோ இல்லை ஒரு நடிகரோ இல்லை ஒரு சிறு குழு அமைப்போ போயிட்டு வந்து மக்களை காப்பாற்றுறத வந்து அது அவங்க செய்கிறது நல்ல விஷயம். பட் அதை நம்ம கொண்டாடுறதை விட அரசு ஏன் செய்யலை அப்படின்ற கேள்வியை தான் இங்கே முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே. ஸோ இன்னைக்குமே கூட பார்த்தீங்கன்னா ஃப்ளட் ரிலீஃப் ப்ராப்பரா போய் சேரல மக்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆவன் பால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சர்ச்சையாச்சு. ஆனா இன்னைக்கே திரும்பவும் 30 ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஆவன் பால் வந்து 70 ரூபாய் 80 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க ஒரு பாக்கெட் 1/2 லிட்டர் பால் அப்படின்றாங்க. சோ இந்த ஒரு டிசாஸ்டர் தேவையா? இதை விடுங்க, போட்ல இருந்து என்னை காப்பாத்தி கொண்டே கரையில விடுங்க அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. அந்த போட்ல இருந்து கரைக்கு எடுத்துட்டு போது 5000 ரூபாய் கேட்கறாங்க. இத்தனைக்கும் அரசு அனுப்புற போட். இதை விட இது கொடுமையா? இதை கம்பேர் பண்ணும்போது பால் வந்து அதிக விளைவிக்கிறது வந்து அது எனக்கு அது பெருசா தெரியல. ஏன்டா என் வீடெல்லாம் தண்ணி ஏறிடுச்சு, பொருளெல்லாம் நாசமாயிடுச்சு, அட்லீஸ்ட் இருக்கிற ஒரு துணிமணிகளை எடுத்துட்டு ஒரு மூட்டை கட்டிட்டு ஒரு அடுப்பை எடுத்து வச்சுட்டு நான் வந்து இங்கேருந்து எனக்கு கரையில் விடு அப்படின்னு நான் கேட்குறேன். அதுவும் அரசு தான் அந்த போட் அனுப்புது. நான் எல்லார் வீட்லையும் எல்லாரும் வந்து நாளைக்கு வெள்ளம் வரும், ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு போட்டை வாங்கி வச்சுப்போம்னு யாரும் வச்சுக்கோமா? இல்லை. அந்த போட்டில் எடுத்துகிட்டு போகிறதுக்கே, அதாவது செம்மஞ்சேரி போன்ற ஏரியாக்களில் 5000 ரூபாய், சூளமேடு இது போன்ற ஏரியாக்களில் 3000 ரூபாய்க்கு டிமாண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை யார் கட்டுப்படுத்துறது? பால் அத்தியாவசிய பொருட்களில் 2 பேரை நம்ம ப்ளேம் பண்ணணும். ஒன்று வந்து அரசை நம்ம பெரிய அளவில் இதில் ப்ளேம் பண்ணிட முடியாது. ஏன்னா நீங்கள் பால் வந்து உற்பத்தி பண்ணுறத யாருக்கும் கொடுக்காத, எனக்கு சென்னையில் வெள்ளம் வரும்போதும் ஸ்டாக் பண்ணவும் முடியாது. ஓகே, அவங்க எப்போதும் கொண்டு வர்றது தான் கொண்டு வர முடியும். மழை காலத்தில் பால் டிரான்ஸ்போர்ட்டில் பிரச்சனை இருக்கும், ரோடு அடைச்சிக்கும். இங்கேருந்து ஏன்னா சென்னையில் வந்து மாடு வச்சுக்கிறது முடியாது, இல்லீகல். இங்கே மாடு வளர்க்குறது சட்டத்துக்கு புறம்பான வேலை சென்னை நகரத்தில். ஆனால் இவங்களுக்கு பால் வேணும், அப்போ வெளியிலேருந்து தான் வரணும். அப்படியா? இப்போ வெளியிலேருந்து வரும்போது புயல் காலங்களில் டிரான்ஸ்போர்ட் தடை இருக்கும், அங்கே பால் பற்றாக்குறை ஏற்படும்ன்றது இயற்கை. ஆனால் நீ போயிட்டு ஒவ்வொரு கடையிலையும் மக்கள் வந்து ஏதோ வேட்டையாடுற மாதிரி எல்லா பாலையும் தேடிட்டு போனா, எல்லா பாலையும் வாங்கிட்டு போனா, அது மக்களையும் குறை சொல்லணும்ல. ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் பார்த்தா அப்படியே எல்லாத்தையும் நாளைக்கே உலகம் அழிஞ்சிற மாதிரி, நாளைக்கு சாப்பிட்றதுக்கே ஒன்றும் இல்லாத மாதிரி, பிரெட்லேருந்து சிப்ஸுலேருந்து என்ன சொல்கிறது, எல்லா அத்தியாவசிய பொருளையும் ஒருத்தன் வந்து அதிகபட்சமாக 2 லிட்டர் போகுதுன்னு ஒருத்தருக்கு 8 லிட்டர் 10 லிட்டர்னு ஒருத்தன் வாங்கினா, அப்போ சென்னை மக்களோட மனநிலையே ரொம்ப அடுத்தவனுக்கு வேணும் அப்படின்ற யோசிக்காம ஒரு மனநிலை இருக்குல்ல, அதுவும் தப்பு தானே. சோ இப்படியே போனா சென்னையோட நிலை என்னவா சார் இருக்கும்? ஐ திங்க் ஒரு ரொம்ப மிகப்பெரிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் கொடுத்துருங்க. 2030 2050 சென்னையோட பாதி வந்து கடல் கொன்றும் அப்படின்றது நிறைய 800ல இருந்து ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, ஆல்மோஸ்ட் அது வந்து என்ன சொல்றது, சென்னையோடைய கால்வாசி பகுதி கடல்ல போயிடும் அப்படின்றது தான் ஆய்வுகள் சொல்லுது. அதற்கு நம்ம அரசு தயாரா இருக்குதா அப்படின்னு பார்த்தா
உண்மையிலே சொல்லுங்கள், அவங்களுக்கு அடுத்த இந்த அடுத்த 24 வரப்போகிற பார்லிமெண்ட் எலெக்ஷன் மைண்டில் இருக்குமா, இல்லை 2050 சென்னை இவ்வளோ தூரம் கடலில் கொள்ள போகுது, அதுக்கு நம்ம இன்றைக்கி ஏதாவது பிளான் பண்ணணுன்றது மனசில் இருக்குமா? ஆப்வியஸாக 2024 எலெக்ஷன். அப்போ இதுதான் நம்மளுடைய அரசோடைய லட்சணம். எந்த அரசு இல்லை, எந்த அரசாக இருந்தாலும் அவங்களுக்கு மக்களை பற்றி கவலை கிடையாது. அடுத்த எலெக்ஷனில் நம்ம வந்து ஜெயிக்கணும், சம்பாதிக்கணும். இந்த எலெக்ஷனில் நல்லா சம்பாதிக்கணும், அடுத்த அந்த எலெக்ஷன் போது மக்கள்கிட்ட காசு கொடுத்து அடுத்த எலெக்ஷன் பிடிச்சிடணும். இப்படி தான் இவங்க போகிறாங்களே வந்து உண்மையிலே மக்கள் வந்து இந்த வெள்ளத்தில் வந்து எல்லாமே ப்ராப்பராக விதின் ½ அன் ஹவர் 1 ஹவரில் இல்லைன்னா அரை மணி நேரத்துலையோ இல்லை விதின் ஒரு 10 ஹவர்ஸ்லையோ தண்ணியெல்லாம் வடிஞ்சு ஓகே வெள்ளம் வந்துச்சுங்க, கொஞ்சம் நேரம் தண்ணி இருந்துச்சு, அதுக்கப்புறம் சரியாக போயிடுச்சு, மக்கள்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாங்க அப்படின்ற ஒரு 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 நிலைமை இருந்துச்சுன்னா இந்த அரசை வந்து மக்கள் கொண்டாடுவாங்க தானே. அதை விட்டுட்டு எல்லாம் வந்து பொய் நியூஸை போட்டு எல்லாம் பாருங்கள் காஞ்சி போச்சு எல்லாம் சகஜ நிலைக்கு திரும்பிடுச்சுன்னா அவங்க வந்து அங்கங்கே தத்தளிச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் நடக்க தானே செய்யுது. இப்போ திரும்பவும் மத்திய அரசு கிட்ட 5000 கோடி வேணும் நிவாரணத்துக்காக அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்கல்ல. 4000 கோடி என்ன ஆச்சுன்னு தெரியல, ப்ராப்பர் திட்டமிடல் இல்லாததுனால அது ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க. இப்போ இந்த 5000 கோடி வந்தா என்ன பண்ணுவாங்க சார்? ஆல்மோஸ்ட் 4 நாள் ஆயிடுச்சு, இன்னைக்குமே வந்து நிறைய இடங்கள்ல தண்ணி போகல. இதுக்கப்புறம் 5000 கோடி வந்து என்ன பண்ணுவாங்க? தேசிய பேரிடர் மீட்பு ஆணையம்னு ஒன்று இருக்கு, நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது வந்து முறையாக ஆய்வு பண்ணும். ஆய்வு பண்ணி எவ்வளோ வெள்ள சேதமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கணக்கு எடுப்பாங்க. கணக்கெடுத்து அந்த கணக்கை வந்து மத்திய அரசுக்கு சமைப்பாங்க. மத்திய அரசு பேஸ்ட் ஆன் தேர் ரெக்கமெண்டேஷன் அவங்க ஓகே இவ்வளோ ஃபண்டு கொடுத்தா போதும் அப்படின்னு ஒரு எக்ஸ் அமௌண்ட்டை ஒதுக்குறாங்க. லேட்டஸ்டே 100 கோடி ஒதுக்குறாங்க வைப்பமே. இவங்க எவ்வளோ கேட்டிருக்காங்க? 5000 கோடி நாங்கள் கேட்டோம். பாருங்கள் மத்திய அரசு 100 கோடி தான் ஒதுக்கியிருக்கு, தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்குது மத்திய அரசுன்னு. அது பாலிடிக்ஸ் பண்ணுறது தான். இங்கே எல்லாமே வந்து அரசியல் தரமா, எல்லாத்துலேயும் அரசியல் கேம் இருக்கும். செம்பரம்பாக்கம் ஏரியை ஒரு 3 நாளைக்கு முன்னாடி திறந்துருந்தா கூட இந்த அளவுக்கு வெள்ளம் வந்திருக்கு. பட் மழையை கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்திருக்கல இந்த மழையை விட பல மடங்கு அதிகமான மழை அன்னைக்கு பெய்யுது. 2015 you cannot compare. ஆனா இந்த முறை பெய்த மழை தான் வந்து ரொம்ப அதிகமா ஒரு நாள் I'll tell you the statistics, okay, if you want. இந்த இது வந்து நம்மளோட வெதர் ரிப்போர்ட் சொல்லுவாங்க இல்லையா, மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட், அவங்க கொடுத்த ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, சீசனல் ரெயின்ஃபால் ஃப்ரம் October 2023 டு December 4, அப்போனா எவ்வளோ 2 மாதம் 4 நாள், அக்டோபர் நவம்பர் 2 30 60 நாள், டிசம்பர் 1 2 3 4 இந்த 4 நாள், இந்த 2 மாதம் 4 நாளில் பெய்த மொத்த அளவு சென்னையில் நார்மலாக 69 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கணும். ஓகே, ஆனால் பெய்த மழையோட அளவு 89 சென்டிமீட்டர். ஓகே, டிசம்பர் 1 2 3 4 இந்த 4 நாளில் பெய்த மழை வந்து நார்மல் டேஸில் 5 சென்டிமீட்டர் தான் பெஞ்சிருக்கணும். ஆனால் 58 சென்டிமீட்டர் இங்கே பெஞ்சிருக்கு அப்படின்றாங்க. இதை 4 நாளில் மட்டும். இதை பார்க்குறது பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும், பயங்கரமான மழை பெஞ்சிருக்கு அப்படின்ட்டு. இது 2015க்கு பார்ப்போம். 2015 நவம்பர், இப்போ வந்து நான் என்ன சொன்னால் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இது 3 எடுக்கிறாங்க இல்லையா. 2015 நவம்பர் மட்டும் எடுப்போம். நவம்பர் மட்டும் எடுத்தாலே 104 சென்டிமீட்டர். இந்த இப்போ நான் சொல்கிறது 2 மாதமாக சேர்த்து பெய்த மழையோட அளவு வந்து 69 சென்டிமீட்டர். நவம்பர் மட்டுமே பெஞ்சது எவ்வளோ? 104. அப்போ எது அதிகம்? நான் வந்து ஒரு மந்த்தை சொல்கிறேன். அதே மாதிரி இந்த 4 நாள் கணக்கில் நம்மளுக்கு என்ன வந்துச்சு, இவங்க சொல்கிறது வந்து 58 சென்டிமீட்டர் 4 நாள். நான் 2015 டிசம்பர் 1 காலையில் 8:30 மணிலேருந்து 2015 டிசம்பர் 2 காலையில் 8:30 மணி 24 மணி நேரத்தில் பெய்த மொத்த மழையோட அளவு வந்து 48 சென்டிமீட்டர் ஒரே நாள். இதுதான் நான் சொல்கிறது 100 வருடங்களுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் பெய்த மிகப்பெரிய மழை. இதோடு சேர்த்து இவங்க செம்பரம்பாக்கம் ஏரி இதெல்லாம் சேர்க்கும்போது அது ஒரு பெரிய டிசாஸ்டராக மாறி இருக்கு. இப்போது தங்களோட இயலாமைன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம சரியாக பண்ணலை, சரி எல்லாம் கேட்குறாங்க, இப்போ என்ன பண்ணுறது, மீடியா வச்சு ஒரு உருட்டு என்ன உருட்டணும், அது 2000லாம் மழையே இல்லைங்க, இதாங்க பெரிய மழை அப்படின்ட்டு இந்த டேட்டாவை மாற்றி 4 நாள் 3 மாதத்தை சேர்த்து சொல்கிறது. 24 மணி நேரத்துக்கு பதிலாக 26 மணி நேரத்தில் கணக்கை காட்டுறது. சரி, 24 மணி நேரம் கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான மழை தான் பெஞ்சிருக்கு. ஆனால் 26 மணி நேரத்தை கம்பேர் பண்ணும்போது ஒரு 6 மணி நேரம் எக்ஸ்ட்ரா கம்பேர் பண்ணால் கூட அது 2015 ஒரு நாள் பெய்த மழைக்கு ஈக்குவலாக இல்லை. ஆனால் இவங்க அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அப்போ தான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இல்லை சார் இப்போ தான் அதிகமாக மழை பெஞ்சிருக்குன்ட்டு, அப்போ உங்கள் மூளையை கன்வின்ஸ் பண்ணிட்டாங்களே அதெல்லாம் சம்மா அப்படின்ட்டு. ஆனால் ஃபேக்ட் வேற மாதிரி இருக்குல்ல. இதான் மீடியா மேனிப்புலேஷனு. 2015 அதுக்கப்புறம் வந்த நிறைய மழைகளே நிறைய பேர் இறந்துருக்குறாங்க. இவன் வந்து கரண்ட் வரலன்னு கேட்குறதுக்காக வந்து
ஃபோனை தூக்கி வச்சுட்டு கரண்ட் ஆன் பண்ணி விட்டுறது. 2-3 பேர் செத்த பிறகு தான் இந்த அரசு வந்து அதிகாரிகள் டே கரண்ட்டு கொடுக்காதீங்கடா அப்படின்னு சொன்னது. எந்த சென்னையில் பெரும்பான்மையான இடங்களில் நான் சொல்கிறது மேட்டு பகுதியில் தவிர 90% வைங்களேன், 99% கூட வச்சுங்களேன், கரண்ட் கிடையாது. ரியாலிட்டி அப்படின்றது ஒன்று இருக்குது. நீங்கள் என்ன தான் மீடியா மேனிப்புலேஷன் பண்ணாலும் ரியாலிட்டின்றது மக்களுக்கு தெரியும். மக்கள் தான் அல்டிமேட்டாக போய் ஓட்டு போட போகிறான். அவன் பாதிப்படைந்தான்னா உங்கள் மேலே, அந்த அரசு மேலே அவனுக்கு கோபம் வரும். அது அந்த ரிசல்ட்டில் தான் உண்மை தெரியும். சென்னையில வந்து ஸ்ட்ரக்சரே சரியில்லை, பேஸ் லெவல்லயே பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல. சரி, இப்போ வீடுக்குள்ள தண்ணி இருக்கு அப்படின்னா ரோட்ல தண்ணி இல்லை, ரோட்ல இருக்கிற தண்ணியை விட வீட்டுக்குள்ளதான் தண்ணி அதிகமா இருக்கு. ஸோ இது எங்க இருந்து ஆரம்பிக்குது? அதான் சொல்லுவாங்க, இது மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான, அதாவது டிசாஸ்டருக்கு குறிப்பாக வெள்ள சேதத்திலிருந்து மக்கள் பாதுகாப்பான இடத்துல இருக்கணும்னா சென்னை தான் பெஸ்ட்டு. ஆனால் இவங்க அந்த அரசியல்வாதிகள் தங்களுக்கு சுயமான சிந்தனை இல்லாததுனாலையும் தொலைதூர பார்வை இல்லாதனாலையும் இங்கே உள்ள நீர்நிலைகளை எல்லாத்தையும் பிளாட் போட்டு விற்றுறான். ஓகே, வேளச்சேரியில் முதல்ல போகுதில்ல, பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ. முதல்ல வந்து பல ஆண்டுகளாக வேளச்சேரி ஏரியில் பெருங்குடி அந்த பகுதி தான். அது வந்து ஒரு சதுப்பு நில காடு. சதுப்பு நிலத்தில் முதல்ல வந்து வாழும். அந்த இடத்துல வீட்டை போய் கட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறது யார்? நீங்கள் போயிட்டு ஒரு இடத்துல வீடை கட்டிட முடியுமாம்மா? பர்மிஷனும் ஒன்று வாங்கல, சிஎம்டி அப்ரூவல் வாங்கணும், நீங்கள் பிளானை காட்டணும், எந்த இடத்துல கட்ட போகிறீங்க, இது சதுப்பு நிலண்டா, இங்கே வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிற அரசு காசை வாங்கிக்கிட்டு நீ அங்கே வீடு கட்டு, நான் அப்ரூவல் தரேன்னு சொன்னால், அப்போ இந்த ஒரு நல்ல சிட்டியை நீங்கள் வந்து சொதப்பிட்டீங்கன்னு தானே அர்த்தம். இங்கே உள்ள முக்கியமான நீர்நிலைகள்லாம் வந்து இன்றைக்கி வந்து அந்த நீர்நிலைகள் இருந்த சூடே இல்லாமல் பெரிய பெரிய கட்டிடங்கள் வந்துருச்சு. ஆனால் இயற்கை டோப்போகிராஃபின்றது மாறாது. நீங்கள் வந்து வான்வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து எங்கே மேடு எங்கே பள்ளம்ன்ட்டு. அப்போது இந்த அழகான நகரத்தை கொஞ்சம் கூட விஷன் இல்லாமல் சொதப்பி விட்டு, அதான் நான் சொன்னேன், ஆறு காஞ்சிட்ருக்கு, ரோட்லேயும் வீட்லேயும் தண்ணி இருக்குது. அது ரிவர்ஸாக தானே இருக்கணும். சென்னையோடைய எக்ஸ்பான்ஷனும் இதுக்கு ஒரு ரீசன் சொல்றாங்க சார். இந்த பக்கம் தாம்பரம் எல்லாத்தையும் வந்து சென்னையோட லிமிட்குள்ள கொண்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போறாங்க, அந்த பக்கம் வந்து மாதவரம், ரெடில்ஸ் எல்லாத்தையும் சென்னை லிமிட்குள்ள கொண்டு வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டு போறாங்க. இதனாலையும் இந்த ஃப்ளட் வருதுக்கான கண்டிப்பாக டெவலப்மெண்ட் ஷுட் பி ஈக்குவல். எல்லா இடத்துலையும் பறந்து விரிஞ்சிருந்தால் தான், உங்கள் உடம்பு ஃபுல்லாக வளர்ந்தால் தான் வந்து அது வளர்ச்சி. ஒரு விரல் மட்டும் வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது பேர் என்ன சொல்லுவாங்க? வீக்கம் தானே சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஸ்டேட் மொத்தமாக வளரணும். சென்னை மட்டும் வளர்ந்ததுன்னா தட்ஸ் நாட் அ கரெக்ட். அது வந்து ரொம்ப தவறான உதாரணம். இப்போது மற்ற ஸ்டேட் இருக்குல்ல, கர்நாடகா எடுத்துப்போம், மகாராஷ்டிரா எடுத்துப்போம், இல்லைனா வந்து ஆந்திரா கூட எடுத்துப்போம். அங்கே வந்து இப்போ கர்நாடகான்னு எடுத்தோம்னா பெங்களூர் மட்டும்தான் அங்கே வந்து பெரிய சிட்டி. அதுக்கடுத்து அங்கே சிட்டின்னு பார்த்தா ஒரே ஒரு சிட்டி இருக்குது, மைசூர். அது நாட் அ வெரி பிக் சிட்டி. அதே மாதிரி மகாராஷ்டிரா எடுத்துப்போமே, மகாராஷ்டிரா பாம்பேன்றது பெரிய சிட்டி. அதுக்கடுத்து சிட்டின்னு பார்த்தா அங்கே ஒன்றுமே கிடையாது, பூனான்ற ஒரு சின்ன டவுன் தான் இருக்குது. பட் அதான் தமிழ்நாட்டில் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி 4 முக்கியமான சிட்டிஸ் இருக்குது. ஆனால் இங்கெல்லாம் வளர்ச்சி ரொம்ப கம்மியாகும். தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டும் வளர்ச்சி அதிகமாக. இந்த வளர்ச்சியை இந்த மற்ற சிட்டிக்கும் பரவலாக்கும் போது இங்கே பாப்புலேஷன் கண்ட்ரோலாகவும், நேச்சுரல் ரிசோர்ஸஸ் நம்ம கன்சியூம் பண்ணுற உட்கொள்கிற எல்லா இயற்கை ரிசோர்ஸஸும் கம்மியாகும், வளர்ச்சியும் பரவலாக்கப்படும். அதனாச்சும் புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் லேட்டாக. ஓகே சார், ரொம்ப தெளிவாக எல்லா கேள்விகளுக்கும் நிதானமாக பதில் சொன்னீங்க. தேங்க்யூ ஸோ மச். ரொம்ப நன்றி. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். 2 லிட்டர் சன்லாண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.